ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு தமிழ் ட்ரீட். இன்னைக்கு நம்ம தமிழ் ட்ரீட் சேனல்ல மழையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் 8 மாவட்டங்களில் இன்று கனமழை கொட்ட போகுது அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா அப்போ மறக்காம தமிழ் ட்ரீட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்கள் மொபைலில் தேடி வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர், சேலம் உட்பட 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. சென்னையில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மத்திய பிரதேசம் முதல் வட தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகள் வரை வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமா அடுத்த 24 மணி நேரத்தில் சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும், வட தமிழகத்தின் ஏனைய மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையும், தென் தமிழகத்துல ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த 4 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மழையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனைய மாவட்டங்கள்ல லேசான மழை பெய்யும். 9/6/2021 மற்றும் 10/6/2021 ஆகிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மழையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனைய மாவட்டங்கள்ல லேசான மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா திருமயம், அதாவது புதுக்கோட்டையில 19 சென்டிமீட்டர் மழையும், லப்பை, குடிக்காடு, பெரம்பலூர்ல 9 சென்டிமீட்டர் மழையும் பெய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8/6/2021 மன்னார் வளைகுடா மற்றும் தெற்கு வங்க கடல் பகுதிகளில் மணிக்கு 40 - 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9/6/2021 மற்றும் 10/6/2021 மத்திய வங்க கடல், தெற்கு கடல் பகுதிகளில் மணிக்கு 40 - 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுதிகளில் மீனவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. கேரள கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் பலத்த காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த நியூஸ் நாங்களா சொன்ன நியூஸ் கிடையாது. சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதே தான் நாங்களும் உங்ககிட்ட சொல்றோம். இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நிறைய வேணும்னா மறக்காம நம்ம தமிழ் ட்ரீட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்க மொபைல்ல தேடி வரும். பி பாசிட்டிவ், ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.